அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் பேக் ஈவா ஃபுட் கோர்ட். இன்றைக்கி ஈவா ஃபுட் கோர்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செமி ஆட்டோமேட்டிக் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய பழைய வாஷிங் மிஷின் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் 6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இப்போ நல்லா தான் ரன் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இப்போ அடிக்கடி கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது. இப்படி அடிக்கடி ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம புதுசாகவே செமி ஆட்டோமேட்டிக் ஒன்று வாங்கிடலான்னு சொல்லி திருச்சியில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஷோரூமுக்கு கிளம்பி போனோம். ஃபஸ்ட்டு அவங்க ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் காட்டினாங்க. இல்லை, எங்களுக்கு செமி ஆட்டோமேட்டிக் மட்டும் காட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மிஷினாக பார்த்தோம். எல்லாமே நல்ல தரமான பிராண்டடான பொருட்களாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு மிஷின்லேயும் ஒவ்வொரு ஃபெசிலிட்டி கொடுத்துருந்தாங்க. விலையும் கொஞ்சம் முன்ன பின்ன மாற்றமாக இருந்தது. எல்லாத்தையும் பொறுமையாக ஒவ்வொரு ப்ராடக்டாக நாங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுக்கு முன்னாடி செமி ஆட்டோமேட்டிக் தான் வச்சுருந்தேன், வேர்ஃபூல். அப்போ 5000க்கு அதை வாங்கியிருந்தோம். நல்ல ஒரு 10 வருஷம் நல்லா ஓடிச்சு. அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஓடி இருக்கும். சோப்புத்தூள் போட்டதுனால அதோடைய ராடு சீக்கிரமாக துருப்பிடிச்சு வீணாயிடுச்சு. அதனால திரும்பியும் செமி ஆட்டோமேட்டிக்காகவே வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஜென்ரலாக ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கை விட செமி ஆட்டோமேட்டிக்கு நமக்கு ரொம்ப நல்லது, நல்லா நீடிச்சும் உழைக்கும். சில ப்ராடக்டில் லிட்டு தனியாக கொடுத்துருந்தாங்க, அதை வைக்கிறதுக்கு ஒரு இடம் பார்க்கணும். சிலதில் ஒன்றுமே ஃபெசிலிட்டி இல்லாமல் இருந்தது, ஆனால் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. இப்படி ஒன்றில் ஸ்க்ரப்பர் மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஸ்க்ரப்பர் நல்ல ஒரு ஜமிக்கி ஐட்டம், சில்க் ஐட்டம்லாம் போட்டால் நூல் கோத்துட்டு வந்துடும். இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக நான் ஃபஸ்ட்டு பார்த்த கெல்வினேட்டர் 8 kg கெப்பாசிட்டி உள்ள வாஷிங் மிஷின். இதோடைய ரிலையன்ஸ் இந்த ப்ராடக்டோடைய கம்பெனியை வாங்கிட்டதாக சொன்னாங்க. அதனால் இது எங்களுடைய ப்ராடக்ட்டு தான், நம்பி எடுத்துகிட்டு போங்க, நல்லா உழைக்கும்னு சொன்னாங்க. கெல்வினேட்டரில் இருக்கக்கூடிய மோட்டார் 5 years வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட்டுக்கு 1 year வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க.
மோட்டாருடைய ஆர்பிஎம் வந்து 680 சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சுழற்சி ஸ்பின் ஆகி நல்லா துவைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார் ரேட்டிங் பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங். இந்த ப்ராடக்ட்டில் உள்ள ஃபெசிலிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 10,990 ரூபாய் கட்டினதும் வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணுறோன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ப்ராடக்ட் எங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ப்ராடக்டை அன்பாக்சிங் பார்த்துடலாம். பேக்கிங்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ப்ராடக்டில் எந்த விதமான கிராச்சஸோ எந்த டேமேஜோ எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ் பீஸ் தான் அனுப்பி வச்சுருந்தாங்க. வாஷ் டப்பு நல்லா பெருசாக தான் இருந்தது. அது உள்ளார இன்லெட் பைப் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸ்பின் பண்ணுறதுக்கு உள்ள ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. வாஷ் டப்பில் 3 ரோலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. 3 குட்டி குட்டியாக சின்ன வீல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மொத்தமும் 6மே நல்லா சுழலுது. இப்போ இன்னும் நல்லா துணியை துவைக்கிறதுக்கு உள்ள ஃபெசிலிட்டியை அதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. வாஷ்டப்போட சைடில் துணியில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி இதில் வச்சுக்கும். நம்ம 15 டேஸ்க்கு ஒரு தடவை கலட்டி சுத்தம் பண்ணி திரும்ப இதிலே அட்டாச் பண்ணிக்கலாம். வாட்டர் லெவல் பார்க்குறதுக்கு லோ, மீடியம், ஹை அப்படின்றத குறிச்சிருக்காங்க. வாஷ் டப்போட சைடில் ஏர் பம்பிங் பண்ணி தண்ணி எல்லா துணியிலையும் விழுந்து சோப்பு தண்ணி எல்லாத்துலேயும் கலந்து துவைக்கிற மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க. அப்புறம் மிஷினோடைய வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பின்னு மேலே வைக்கக்கூடிய அந்த பிளேட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்லெட் பைப்பு வாரண்டி கார்டு. இது வந்து தண்ணி இன்லெட்டாக வருது. வாஷ் டப்புனா இந்த பக்கம், ஸ்பின்னுன்னா அந்த பக்கம் நகர்த்தி விட்டுக்கலாம். 40 மினிட்ஸ் செட் பண்ணிட்டோம்னா 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு திரும்ப ரொட்டேட் ஆகிட்டு திரும்ப 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு திரும்ப 15 நிமிஷம் துவைச்சிக்கும். 4 ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜென்டில், நார்மல், ஸ்ட்ராங்கஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் போட்டால் ஸ்ட்ராங்கஸ்ட்டில் வச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்பின் டைமர் ட்ரைன் பண்ணுறதுக்குள்ளது. இந்த ப்ளக்கை வந்து துவைச்சி முடித்ததும் இந்த மாதிரி பேக் சைடே நம்ம அட்டாச் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதிலே நம்ம திரும்பியும் ப்ளக்கை வந்து இந்த மாதிரி சொருவி வச்சுக்கலாம். அவுட்லெட் பைப்பு வந்து தண்ணி போன பின்னாடி எடுத்து இந்த மாதிரி இதை பின்னாடியே மாட்டி விட்டுறதுக்கு மாதிரி வச்சுருக்காங்க. பொதுவாக எல்லா மிஷின்லேயும் நார்மலாக வரக்கூடிய விஷயந்தான் இது. இப்போ இந்த கெல்வினேட்டர் மிஷின் எப்படி வாஷ் பண்ணுதுன்னு பார்த்துடலாம். பொதுவாக வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணாலே டிட்டர்ஜென்ட் லிக்விடு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த ரொட்டேட் ஆகிற மிஷின் வந்து நமக்கு துருப்பிடிக்காமல் நல்லா லால்பட உழைக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த அடுப்புலே லிக்விடை ஊற்றிடாமல் சோப்பு தூளை போட்டுறாமல் எம்டி தண்ணியில் இருக்கக்கூடிய அழுக்கு துணியெல்லாம் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஓட விட்டோம்னா துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு தூசி அதோடைய வேர்வை நாற்றம் எல்லாமே இந்த 10 நிமிஷம் அலசுறதுல போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா பாதி அழுக்கு வெளியே வந்துருச்சு தண்ணியில். எப்போவுமே நீங்கள் துணி துவைக்கிறதுனா இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் துணி நல்லா அழுக்கு போய் நல்ல ஒரு வாசனையாக லிக்விடோட மணத்தோட கமகமன்னு இருக்கும். பத்து நிமிஷம் ஓடி முடிஞ்சிருச்சு. இப்போ அழுக்கு தண்ணியெலாம் வெளியேற்றிடலாம். திரும்ப வாட்டர் லெவல் பார்த்துட்டு தண்ணி ரெப்பிட்டு ஒரு 6 பேண்ட்டு 6 ஷர்ட்டு 4 பனியன் 2 இன்னர் இதில் சேர்த்ததுக்கு ஒரு 60 ml லிக்விடு இது கூட சேர்த்துக்கிறேன். 10 ml முன்னாடியே கலரில் கொஞ்சம் ப்ரஷ் பண்ணி தடவி வச்சுட்டேன். 50 ml டிட்டர்ஜென்ட் லிக்விட் இது கூட சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிகிட்ருக்கு. திரும்ப 10 நிமிஷம் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா அழுக்கு போய் நல்லா சுத்தமாக இருக்குது. நான் மேனுவலாக தான் கையில் அலசுவேன். மிஷின்லேயே கூட அலசிக்கலாம். 3 தடவை தண்ணி பிடிச்சி 3 தடவை அலசிக்கலாம். எனக்கு கையில் அலசினா தான் பிடிக்கும். அதனால் நான் துவைச்சி முடித்ததும் கையில் எடுத்து அலசிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ப்ராடக்ட்டு. ஓகே வீவர்ஸ், இதை பற்றின கமெண்ட்டை கண்டிப்பாக சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.